2 seconds. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம நிறைய அப்ளிகேஷன் பார்த்துருப்போம் ஒவ்வொரு சேனல்ஸ்லையும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்கன்னா, அதாவது கம்ப்ரஸர் MP3 அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது நமக்கு எந்த ஒரு சாங்காக இருந்தாலும் சரி, படமாகவே இருந்தாலும் சரி, MP3 ஃபார்மேட்டில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய கண்டென்ட்னாலும் சரி கரெக்டாக கம்ப்ரஸ் ஆகும். ஆனால் இது கம்ப்ரஸ் பண்ணுற அதே நேரத்தில் கூடுமான வரைக்கும் நம்ம மொபைலுக்கு நம்ம வேலை கொடுக்காம இருக்கணும். ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு கம்ப்ரஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பிறகு அந்த மொபைல் எந்த ஒரு வேலையும் கொடுக்கக்கூடாது. கம்ப்ரஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறது தான் நம்ம வேலையாக இருக்கும். அது கிட்டத்தட்ட படமாக இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் 1 hour கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அந்த கண்டென்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். Home screen 1 of 2. Messaging and launcher. Volume booster good. Tamil FM rec. TOTV. Play phone set. Mute. Compress MP3. இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்ப்போம். Storage permission granted. Audio files to MP3 file format. Compress MP3. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ண உடனேவும் ஸ்டோரேஜ் இன்ஃபர்மேஷன் கிராண்டட் அப்படின்ட்டு வருது. இப்போ இதில் நம்ம எப்படி போய் நம்மளோட ஃபைலை நம்ம கம்ப்ரஸ் பண்ணலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்படி ஓப்பன் பண்ண உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு ஸ்வைப் பண்ணுவோம். லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுறோம். Select below options for single file or entire folder. இது சிங்கிள் ஃபைலாகவும் பண்ணலாம், என்டையர் ஃபோல்டராகவும் பண்ணலாம் அப்படின்னு காமிக்குது. Single file. இதில் சிங்கிள் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குது. ஆமாம் அப்படின்றதுனால நம்ம அதில் கிளிக் கொடுக்குறோம். More options. Compress MP3. இதில் கொடுத்த உடனே நமக்கு மோர் ஆப்ஷன் அப்படின்ட்டு வந்துடுது. இப்போ நம்ம ஃபைல் கம்ப்ரஸ் பண்ண போகிறதுனால நமக்கு இப்போ மோர் ஆப்ஷன் இப்போதைக்கு நமக்கு தேவைப்படாது. பின்ன அடுத்து நம்ம போடக்கூடிய டுட்டோரியலில் நமக்கு மோர் ஆப்ஷனில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி கம்ப்ரஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கிட்டா அப்படி வருது. Audio files to MP3 file format. Select your file and start compress. Select file to compress. Select file to compress button அப்படின்னு வரும். அதில் நம்ம ஓகே கொடுத்துடணும். Internal storage. Compress MP3. இப்போ internal storage. External storage. Internal storage. இப்போ நான் கம்ப்ரஸ் MP3ல ஏற்கனவே நான் டவுன்லோடு இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டில் நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இது இப்படி காமிக்குது. மற்றபடி நம்ம ஓப்பன் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆடியோவில் நீங்கள் எக்ஸ்டர்னல் மெயின் ஸ்டோரேஜில் என்னதெல்லாம் இருக்குதோ அது ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள். External store. Internal store. External Android. Audio. External store and audio. இந்த படங்கள்லாம் நேம்லாம் சொல்லுது. Full comedy, full page, Indian Tapuram, Kalama, Cat Halak, Kai Visam, Cat Strawberry Movie Tamil Song 120. இப்போ more options, compress MP3. இப்போ கைவீசும் காற்றாய் அப்படின்ற ஒரு சாங்கை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கம்ப்ரஸ் பண்ணான்னு விரும்புகிறேன். அதில் டபுள் டச் இப்போ ஓகே கொடுத்து உள்ளே வந்துட்டேன். அப்படி கொடுக்கும்போது நமக்கு அக்சசபிளாக என்ன காமிக்கும் அப்படின்னா, ஒரு ஃபைலை நம்ம கம்ப்ரஸ் பண்ண முடியாது அப்படி காமிக்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்பவும் வழக்கம் போல் டபுள் டச் பண்ணுவோம், டிங் டொப் அப்படின்னு சவுண்டு கேட்குது. சரிங்களா? அது நம்மளால் கம்ப்ரஸ் பண்ண முடியாது அப்படின்றத காமிக்கும் இந்த சாதாரண டோன். இதில் டிடிங் அப்படின்னு 2 சவுண்டு வரும். அந்த 2 சவுண்டு வந்துட்டுனா கண்டிப்பாக நம்மளால் இதை கம்ப்ரஸ் பண்ணலாம் இந்த ஃபைலை அப்படின்றத நமக்கு காமிக்கும். இப்போ நம்ம உள்ள கொடுத்த பிறகு என்ன காமிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 minutes. Stop recording. Main MSG close. What audio scale as default. Start compress. Start compress அப்படின்னு காமிக்குதா? இல்லை நம்ம ஓகே கொடுக்குறோம். இந்த மாதிரி கொடுத்த உடனே 4 minutes. Stop record. Okay. New file name. இப்போ ஓகே கேட்குது. இந்த ஓகே கேட்கும்போது நம்ம கண்டிப்பாக ஓகே கொடுத்துடணும்.
Available space: 12.30 GB. More options. Compress MP3. அவைலபிள் அந்த ஸ்பேஸு எல்லாமே நமக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிருது. இப்போ கம்ப்ரஸ் MP3ல நமக்கு எவ்வளோ கம்ப்ரஸ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படியே ரைட் டு லெஃப்ட் ஸ்வைப் பண்ணணும். 5 minutes. Stop record. Stop. 58%. ஆமாம், இந்த 58% வந்துருச்சு. அதுக்குள்ளே நமக்கு இந்த 58% வந்த பிறகு கூட கம்ப்ரஸ் பண்ணும்போது எப்போ எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து ஹோம் கொடுத்தாலும் சரி, பேக் கொடுத்து வெளியே போனாலும் சரி, அப்படியே ஸ்டாப் ஆகி போகும். இடையில நின்று கூட நமக்கு எந்த இதுன்னு தெரியாது. இதில் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ரஸ் பண்ணோம்னா நம்ம வேலை கம்ப்ரஸ் MP3ல மட்டும்தான் இருக்கணும். அப்படி நம்ம அந்த வேலையை பார்த்துட்டு ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு வேணால் நம்ம அப்படியே போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே நமக்கு கம்ப்ரஸ் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி காமிக்கும் அப்படின்னு பாருங்க. 5 minutes. Stop record. Main MSG. Compression complete. இப்படி காமிக்கும். File size 402.50 KB. Folder path. Internal storage / compress MP3 / file name : Ivisum Kata Strawberry Movie Tamil song 128 KB. Defac 1,562,397,784.mp3. இப்படி தான் காமிக்கும். இப்படி காமிச்ச உடனே நம்ம ஒரு பேக் கொடுத்து ஃபைல் வேற ஃபைல் வந்து உள்ளே போனோம்னா போய்க்கலாம். இல்லைன்னா மொத்தமாக அப்படியே பேக் கொடுத்து நம்ம வெளியே வந்துடலாம். இவ்வளோ தான் இந்த கம்ப்ரஸ் MP3யோட வேலை. இதில் இன்னும் பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வந்து ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த பண்ணுறதை மட்டும் நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி. Message equalize echo nearby Google screen recorder settings screen record 7 minutes stop recording.